கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி அமோக வெற்றியை பதிவு செய்து ஆட்சியை பிடித்தாலும் தருமபுரி மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் கூட திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வெற்றி பெறவில்லை. திமுக நிர்வாகிகள் சரியாக தேர்தல் பணி செய்யாததே தோல்விக்கு காரணம் என உடன்பிறப்புகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தலகம் சுப்பிரமணி முன்னாள் அமைச்சர் KP அன்பழகனின் மறைமுக ஆதரவாளராக இருந்து வருவதாக பகீர் குற்றச்சாட்டுகளை திமுகவினர் முன்வைக்கின்றனர். தருமபுரி மேற்கு மாவட்ட பொருளாளராக உள்ள PNP இன்பசேகரன் அவரது தந்தை PN பெரியண்ணன் போல கட்சியின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தவில்லை என உடன்பிறப்புகள் கூறுகின்றனர். இதனால் தருமபுரியில் திமுகவை வலுப்படுத்த நினைத்த அக்கட்சி தலைமை மாற்றுக் கட்சியில் இருந்த முக்கிய நிர்வாகிகளை வழக்கு முறையில் ஈடுபட்டது. அதன் ஒரு பகுதியாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் அமமுகவில் துணை பொதுச் செயலாளருமான P பழனியப்பன் அமைச்சர் செந்தில் பாலாஜி உதவியுடன் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். தருமபுரியில் மிகவும் செல்வாக்கு மிகுந்த நபர் என்பதால் திமுக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஓராண்டு கடந்த பின்னரும் பழனியப்பனுக்கு எவ்வித பொறுப்பும் வழங்கப்படவில்லை. ஆனாலும் கட்சி கூட்டங்கள் நிகழ்ச்சிகளில் சலிக்காமல் தலை காட்டி வருகிறார். ஆனாலும் அவரை தற்போதைய மாவட்ட செயலாளர்களான தலகம் சுப்பிரமணி மற்றும் PNP இன்பசேகரன் ஆகியோர் திட்டமிட்டு ஒதுக்கி வருவதாக சொந்த கட்சியினரை குற்றம் சாட்டி வருகின்றனர். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் கட்சி தலைமை மாவட்ட பொறுப்பு அமைச்சரான MRK பன்னீர்செல்வம் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் பழனியப்பனை நெருங்க விடாமல் பார்த்து வருகின்றனர் மாவட்ட செயலாளர்கள். தருமபுரியில் திமுகவின் வளர்ச்சி பெரிய அளவில் இல்லாததால் தற்போதைய மாவட்ட செயலாளரான தலகம் சுப்பிரமணி இன்பசேகரன் ஆகியோரை மாற்றிவிட்டு புதிய நபர்களுக்கு வாய்ப்பளிக்க தலைமை திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பழனியப்பனுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்க முடிவு செய்து அதற்கான பணிகளில் தலைமை ஈடுபட்ட போது குறுக்கிட்டு தற்போதைய நிர்வாகிகள் அதனை கலைத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து கட்சி நிர்வாகிகள் பேசிய போது இரு மாவட்ட பொறுப்பாளர்களும் கட்சி தொண்டர்களை அரவணைத்து செல்லாமல் அவர்களுக்கு தேவையானவர்களை மட்டும் அருகில் வைத்துக் கொண்டு கட்சி பணிகள் செய்து வருவதால் திமுக கட்சி தொண்டர்கள் அவர்கள் இருவர் மீதும் அதிருப்தியில் உள்ளனர். மேலும் கட்சியினர் மதிப்பதில்லை, பழனியப்பன் வந்தால் கட்சியினரை மதிப்பார் என தொண்டர்கள் எதிர்பார்க்கின்றனர் என்று கூறினார். கட்சி நிர்வாகிகளின் இந்த மனநிலையை மாவட்ட நிர்வாகிகள் பழனியப்பனை எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கும் அழைக்காமல் ஓரங்கட்டி வருகின்றனர். மேலும் கட்சி நிலைமை குறித்து கூறிவிடுவார் என தொண்டர்களை கூட அமைச்சர்களின் அருகே நெருங்க விடாமல் அருகில் இருந்தும் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வருகின்றனர். இதனால் அவசரப்பட்டு திமுகவில் இணைந்து விட்டோமோ என்ற எண்ணத்தில் பழனியப்பன் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் உட்கட்சி பூசல் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு மீண்டும் அதிமுகவில் இணைந்து கொள்ளும் மனநிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அல்லது பாஜக இணைத்துக் கொள்ளும் மனநிலையும் இருப்பதாக கூறப்படுகிறது.